हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा இன்னைக்கு வந்து இது இன்னையில இருந்து நம்ம என்ன ஆரம்பிக்கிறோம்னா தசாவதாரம் எல்லாம் இப்ப நம்ம வந்து கல்ச்சர் எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு எப்படி இருக்கணும் என்னெல்லாம் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும் அதெல்லாம் படிச்சுட்டோம் இன்னையில இருந்து நம்ம வந்து தசாவதாரம் கரெக்டா நல்ல நாளா நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் இல்லையா அண்ட் தசாவதாரம் ஆரம்பிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் அவதாரம் மத்ய அவதாரம் தான் ஆரம்பிக்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம் ஓகே இதுல யாருக்கு வந்து பிரேயர் தெரியாதுன்னு இன்னைக்கு ரொம்ப கம்மி பேர் தான் வந்திருக்கா சோ ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் டைம் ஆன் திஸ் அப்ப நானே இதுல சொல்லிடுறேன் ஏன்னா இப்ப இவ 3 பேருக்கு தெரியும் நிவேதிதா மாதாஜி நாராயணசாமி பிரபுஜி விவேகானந்த பிரபுஜி ஜெயஸ்ரீ கண்ணன் எல்லாரும் தெரியும் மகேஸ்வரி மாதாஜிக்கு தான் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது தெரியுமா மாதாஜி மகேஸ்வரி மாதாஜி இல்ல மாதாஜி அதாவது என்ன 4 பேர் இருந்தனாக்கா ஒருத்தருக்கு அப்படி கொடுக்கலாம்னு நினைச்சேன் சரி நீங்க நான் சொல்லிடுறேன் கேட்டுங்க ஓகே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतापदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे வேற யாரோ இருக்காங்களே நான் ஆக்சுவலி இந்த ஸ்கிரீன்ல வந்து எனக்கு இவ்வளவுதான் தெரிஞ்சது இப்போ ருக்மணி மாதாஜி இருக்காங்க ருக்மணி மாதாஜி தெரியுமா நான் கேட்கவே இல்லை அவங்க கிட்ட மாதாஜி உங்களுக்கு தெரிஞ்சது அந்த பிரணாமம் தெரியுமா பபிதா மாதாஜி வந்துட்டா ஹரே கிருஷ்ணா ருக்மணி மாதாஜி இருக்கீங்களா ஓகே இப்போ நம்ம வந்து அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன் So I'll go for சொல்லுங்க மாதாஜி இருக்கேள் அவங்களுக்கு தெரியுமா இந்த பிரணதி ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல பார்த்தோன்னே உங்க பேரு தெரியல எனக்கு அப்புறம் நான் அது படிக்கும் போது நினைவு வந்தது நீங்களும் இருந்த இளைய உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிற மாதிரி இருந்தது எனக்கு தெரியாது மாதாஜி அப்போ கேட்டுக்கிறேன் ட்ரை டு லேர்ன் இட் யூ லேர்ன் மாதாஜி ஏன்னா இல்ல நம்ம சொல்லிட்டே இருந்தா வந்துடும் இது நம்ம அப்படியே இதுல போட்டா அப்படியே படிச்சு கிடிச்சு மனப்பாடம் பண்ணிக்கலாம் மாதாஜி ஆமா உங்களுக்கு குரூப்ல போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா மாதாஜி நான் பாக்குறேன் அது ஜஸ்ட் செக் இல்லாட்டா குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல மேல போட்டிருக்கோம் அதை பார்த்து ஓகே நான் வந்து ஸ்லைட் சொல்லியே போயிடுறேன் இன்னைக்கு வந்து நம்ம இதுதான் மத்ஸ்யாவதாரம் அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு முடியல ஃபீவர்லாம் கிடையாது சும்மா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு
ஓகே, இப்ப மீனாவதாரம் அதான் அவதாரத்துல வந்து அந்த 10 அவதாரம், மெயின் 10 அவதாரம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் அவதாரம் மத்ஸ்யாவதாரம், மீன் அவதாரம். இப்ப இத பத்தி கொஞ்சம் டீட்டெயில் நம்ம பார்ப்போம். இப்ப மத்ஸ்யாங்கிறது வந்து லார்ட்ஸ் ஃபிஷ் இன்கார்னேஷன். பகவான் வந்து மத்ஸ்ய ரூபத்துல வரார், மீன் ரூபத்துல வரார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா படிப்போம். ஓகே, தமிழ்ல யார் படிக்கிறீங்க மாதாஜி? எனிபடி? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணா தெரியும். ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஈஸியா இருக்கும் கால் பண்றது. ஓகே, ஹேண்ட் ரைஸ் பண்ணிடு. மாதாஜி ஒரு தடவை படிக்க சொல்லுங்க மாதாஜி. படிக்கிறடா ருக்மணி மாதாஜி. ஒரு நிமிஷம், என்ன சொன்னாங்க ருக்மணி மாதாஜி? என்ன சொன்னாங்க மாதாஜி? இல்ல ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. முன்னாடி சொல்லுவீங்களா, ஒவ்வொருத்தரா சான்ஸ் கொடுப்பீங்களா? எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்க போறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன்னா ஈஸியா இருக்கும் எனக்கு கால் பண்றது. இல்ல எனக்கு இது ஹேண்ட் ரைஸ் பண்றது மெத்தட் தெரிய மாட்டேங்குது மாதாஜி. அது எப்படி செய்யறதுன்னு தெரியல. என் பேத்தி வந்தா நான் கத்துக்கிறேன். அந்த இதுல இல்லையா ரியாக்ஷன் இருக்கும் பாருங்க, ரியாக்ஷன்ஸ் அங்க கிளிக் பண்ணா ரைஸ் ஹேண்ட் அப்படி வரும். ரியாக்ஷன் தெரியும், அது தெரிய மாட்டேங்குது. நான் சொல்றேன், ஆனா நான் சொல்றேன்ட்டு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது. ஓகே, நான் கூப்பிடுறேன் உங்களுக்கு, நோ ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் நீங்களே ஆரம்பிச்சுங்க. ருக்மணி மாதாஜி நீங்க ஆரம்பிச்சுங்க, படிங்க. ஒரு காலத்தில் இறைவன் மீனாக அவதாரம் எடுத்த கதை இது. சமுத்திரத்தின் அடியில் வாழ்ந்த ஹயக்ரீவன் என்ற அசுரனால் திருடப்பட்ட வேதங்கள் பிரம்மதேவன் ஒருமுறை இழந்ததால் இது நடந்தது. தண்ணீர் வாழ்வதற்கு மீன் சிறந்த விலங்கு என்பதால் வேதங்களை திரும்ப பெற கிருஷ்ணர் மீனாக உருவெடுத்தார். ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னது மெயினா இப்ப ஒரு அவதாரத்துல என்னன்னாக்கா பகவான் வந்து ஹரே கிருஷ்ணா மியூட் எல்லாம் மியூட்ல ஒண்ணு பேசுங்க, அப்பதான் எனக்கு டிஸ்டர்ப் ஆகாது. ஓகே, அப்ப பகவான் ஒரு இடத்துலயும் வந்து நம்ம பகவத்கீதையிலே படிச்சோம் இல்லையா, யதா ஹி தர்மஸ்ய நம்ம படிச்சோம். ஏன்னா ஒரு டைம்லயும் அவர் வந்து அவதாரம் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடுறாரு. ஏன்னா அவ்வளவு நிறைய துஷ்டர்கள்லாம் நிறைஞ்சு போய் அவளெல்லாம் அழிக்கிறதுக்கும் அப்புறம் பக்தால வந்து ரட்சிக்கிறதுக்கும் அவர் வர, தர்மத்தை காப்பாத்துறதுக்கும் அவர் வர வேண்டிய நிர்பந்தம் வந்துடுறது. அதனால இப்ப அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஒரு காலத்தை இதை இப்ப படிச்சோமே, தமிழ்ல தானே படிச்சோம், ஈஸி தான். இறைவன் மீனாக அவதாரம் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடுது. ஏன்னாக்கா சமுத்திரத்தின் அடியில் வாழ்ந்த ஹயக்ரீவன் வந்து எல்லாம் அந்த வேதத்தை எல்லாம் வந்து எடுத்து ஒழிச்சு வச்சுட்டான். இப்ப அவன்கிட்ட இருந்து இது அவனை சம்ஹாரம் பண்ணணுமே, அதுக்கு வேண்டி அவர் வந்து மீன் அவதாரம். ஏன்னா மீன் தான் வந்து சமுதிரத்துக்குள்ள போக முடியும் இல்லையா, இந்த பெரிய மீன் தான் பெரிய மீன், நாட் சின்ன சின்ன குட்டி மீன் எல்லாம் கிடையாது. இப்ப வேற ஏதாவது ஹியூமன் பீயிங் அந்த மாதிரி இருந்ததுன்னா உள்ள எவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும் இல்லையா. அதனால வந்து மீன் இட்ஸ் அக்வாட்டிக் அனிமலா இருந்ததுனாக்கா இட் இஸ் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி எடுத்தார். ஓகே, அடுத்தது மகேஸ்வரி. யாரு இப்ப பாக்கி உடனே ஏன் ஹேண்ட் ரைஸ் டவுன் பண்ணிட்டீங்க? நிவேதிதா மாதா ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்களே. ஓகே, மகேஸ்வரி மாதா ஹேண்ட் ரைஸ் பண்ணியே வைங்க. அடுத்த மகேஸ்வரி மாதா படிக்கும், உங்களோட ஆர்டர் நான் சொல்றேன். மீன்களின் 2 அவதாரங்கள் இருந்தன. ஹயக்ரீவரை கொன்று வேதங்களை காப்பாற்ற இறைவன் ஒரு மீன் அவதாரமாக தோன்றினார். மேலும் அவர் மன்னன் சத்யவரதருக்கு தயவு காட்ட மற்ற மீன் அவதாரம் எடுத்தார். There are 2 stories. இப்ப அதெல்லாம் டீப்பா நம்ம போக வேண்டாம். இப்ப 2 அவதாரத்துல ஒரு அவதாரம் தான் நம்ம பார்க்கணும். 2 அவதாரத்துல அவர் மீனா வந்து உருவெடுத்தார். ஒரு இது வந்து இப்ப நம்ம பாக்குறோமே மத்ஸ்ய அவதாரத்துல வந்து மீனா உருவெடுத்து அவர் வந்து எப்படி காப்பாத்துறார், வேதங்களை காப்பாத்தி வந்து இது ஸ்டோரி, அதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஹயக்ரீவரை கொன்று வேதங்களை காப்பாற்றினார் அப்படின்னு இறைவன் ஒரு மீன் அவதாரமாக தோன்றினார். ஓகே, அப்புறம் சத்யவரதரோட வேற ஸ்டோரி இருக்கு. எஸ், அப்போ நீங்க ஹேண்ட் லோவர் பண்ணிட்டீங்களா? ஓகே, விவேகானந்த பிரபுஜி படிக்கிறாளா? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் இருக்கு. ஸ்லோகம் உங்களுக்கு படிக்க தெரியுமா இல்ல நானே படிச்சுக்குமா? ட்ரை பண்ணுங்க வரும். காலேனா கதா நித்ரஷ்ய தாதுஷி சைஷர்ய பலி முகஸ்தே நிஷ்ருதான் வேதான் ஐக்ரீவே ஆண்டிகே அவதார அண்டிகே வரும். ஓகே, இது படிங்க, மீனிங் படிச்சுக்கோங்க. சரிங்க மாதாஜி. பிரம்மனின் நாளில் முடிவில் பிரம்மன் தூக்கம் வந்து படுத்திருக்க அவர் வாயிலிருந்து வேதங்கள் வெளிப்பட்டன. ஐகிரிவர் என்று பெயரிய அரக்கன் வேதங்களை
வேத அறிவை திருடினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன ஆயிடுச்சுனாக்க பிரம்மாவோட நாளின் முடிவில் அவரோட நம்ம இந்த கால்குலேஷன் நம்ம இது 4th சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா? பகவத்கீதை 4th சாப்டர் எவ்வளவு நம்ம earthly இயர்ஸ்ல எவ்வளவு இயர்ஸ் வந்ததுன்னா அவரோட ஒரு நாள் முடிஞ்சு அவர் தூங்க போறாரு. அந்த டைம்ல ஒரு பிரளயம் வரும். அப்போ எவ்ரிடே அவரோட ராத்திரி வரும்போது ஒரு பிரளயம், அப்புறம் மகா பிரளயம். அப்போ அவர் 100 வயசு ஆகும்போது ஒரு மகா பிரளயம். அப்ப எல்லாமே அழிஞ்சு போயிடும், எல்லா லோகமும் அழிஞ்சு போயிடும். அப்ப பிரம்மாவின் நாளின் முடிவில் பிரம்மனுக்கு தூக்கம் வந்து படுத்திருக்க அவர் வாயிலிருந்து வேதங்கள் வெளிப்பட்டன. ஹயக்ரீவன் என்ற பெரிய அரக்கன் வேத அறிவை திருடி விட்டான். ஓகே, இதுதான் இந்த இதுல இது வந்து பாகவத்துல கொடுத்திருக்கு. எனிதிங் நம்ம என்ன படிச்சாலும் அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். ரெஃபரன்ஸ் இல்லாம ஒரு கதையெல்லாம் யாரோ எழுதினாங்க எல்லாம் முடியாது. இது பாகவதத்துல எப்போ வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததுனால அதைதான் நம்ம படிக்கிறோம். காலே நாகத. ஓகே, ஒரு காலத்துல ஒன்ஸ் அப்பான் அ டைம். அப்புறம் நெக்ஸ்ட் நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஞாத்வா தத்தானே வேந்திரஸ்ய ஹயக்ரீவஸ்ய சேஷ்டிதம் தாதார ஷபரி ரூபம் பகவான் ஹரீர் ஈஸ்வரஹ. பரமபுருஷ பகவானை ஹயக்ரீவனின் செயல்களை புரிந்து கொண்டு சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்த ஹரி மீனாக உருவெடுத்து அசுரனை கொன்று வேதங்களை காப்பாற்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. இதுல இப்ப உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, ஸ்லோகம் படிக்கும்போது நான் தான் பார்த்தேன், பாகவத ஸ்லோகம் கூட இப்ப நம்ம படிச்சு விடலாம் இல்லையா? நம்ம இவ்வளவு நாளா வந்து பகவத்கீதா தான் படிச்சிருந்தோம். இப்ப இதுல நுழைஞ்சாச்சுன்னா கொஞ்சம் பாகவத ஸ்லோகம்லாம் கூட நமக்கு வாயில வந்துடும் இல்லையா? வாயில வர்றது ஈஸி தான், எல்லாம் சான்ஸ்கிரிட் தானே. ஆனா ஒரு இதா படிச்சோம்னாக்கா நம்ம ஒரு நினைவு வரும், இதை நம்ம படிச்சோமேனு. இதெல்லாம் எத்தனாமத்து அந்த இது கேண்டோ கிடைக்கும்? 8th கேண்டோ தான். அதெல்லாம் வரதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கும். 8th கேண்டோ 24th சாப்டர் 9th verse. ஓகே. சோ பரமபுருஷ பகவானான ஹயக்ரீவனின் பரமபுருஷ பகவான் ஹயக்ரீவனின் செயல்களை புரிந்து கொண்டவன் எங்கெல்லாம் என்ன பண்றான்னு தெரியும் பகவானுக்கு. தெரிந்து சகல ஐஸ்வர்யங்களில் நிறைந்த ஹரி பகவான் மீனாக உருவெடுத்து, ஏன்னா அவரை இப்ப அழிக்கணும்னா எப்படி? அது போலதானே இப்ப ஒருத்தர் டேக்கிள் பண்ணோம்னா, ஒருத்தர் வந்து ஒரு அரக்கத்தனமா இருந்தா அந்த அரக்கத்தனத்துக்கு நம்ம ஈடு கொடுத்துருந்தா நம்மளால இது பண்ண முடியும், எதிர்கொள்ள முடியும். சோ அவன் அந்த மாதிரி இது சமுதிரத்துக்குள்ள போயிட்டான்னா அப்ப நம்ம இது வேதத்தை எல்லாம் காப்பாத்தணும். இந்த மாதிரி ஒரு மீன் உருவம் எடுத்துதான் அவ இது அட்டாக் பண்ண முடியும் இந்த மாதிரி. சோ சகல ஐஸ்வர்யங்களில் நிறைந்த ஹரி மீனாக உருவெடுத்து அசுரனை கொன்று வேதங்களை காப்பாற்றினார். இப்ப அதை பத்தி தான் நம்ம அந்த ஸ்டோரி தான் பார்க்க போறோம். இது ஜஸ்ட் ப்ரிஃபேஸ் தான் கொடுத்துருக்கு. எஸ், நாராயணசாமி பிரபுஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஏகாத கிருதமாலாயாம் கூர்வதோ ஜல தர்ப்பணம் தஸ்யாஞ்சலி உதேகே காசி சபரியேகாப்யதா பத்யதா. ஒரு காலத்தில் சத்யவிரதன் என்ற அரசன் வாழ்ந்து வந்தான். விஷ்ணுவின் சிறந்த பக்தரான அவர் தினமும் அவரை வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அவர் நித்திய பூஜை செய்து கொண்டிருந்த போது அவரது தண்ணீர் பானையில் ஒரு சிறிய மீன் சிக்கியது போல் தோன்றியது. இப்ப நம்ம வந்து சான்ஸ்கிரிட் படிக்கும்போது கொஞ்சம் ஒரு கவனம் சொன்ன ஏகாதா. உங்களுக்கு தமிழ்ல உங்களுக்கு தமிழ்ல ஏகாதா வராது. இந்த ஹிந்தியை படிச்சவங்களுக்கு கொஞ்சம் தெரியும். ஏகாதா ஒன்ஸ் அப்பான் அ டைம் அப்படி. கிருத்தமாலாயம் குருவத்தோ ஜல தர்ப்பணம், இதுனா தெரியும். ஜலம்னா தெரியும் இல்லையா? ஜலம்னா தண்ணி, தர்ப்பணம்னா அங்க வந்து he was doing பூஜா. தண்ணி பக்கத்துல இருந்து அந்த டெய்லி ஆபுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். சோ கொஞ்சம் இந்த சான்ஸ்கிரிட் கரெக்டா படிச்சுட்டோம்னா நமக்கு வந்து அர்த்தம் புரியும். கொஞ்சம் ரொம்ப எல்லாம் புரியாது, எனக்கு ஒன்னும் தெரியாது அவ்வளவா. பட் நீங்க படிக்கும் போது நான் வந்து ஐ குட் கோரிலேட், ஓ இது என்னது, இதுதான் மீனிங் அப்படின்னு. உதக்கே கச்சே கஸ்பரி ஏகா. ஓகே, அப்போ இது ஏகாதா அப்படின்னாக்கா என்னது? ஒன்ஸ் அப்பான் அ டைம். ஓகே, அப்போ ஒரு காலத்துல சத்யவிரதம் என்னது அவரோட டெய்லி ஆபுலேஷன். அப்பெல்லாம் அப்படித்தானே நதி பக்கத்துல போயிட்டு குளிப்பா, சந்தியாவந்தனம் சம்திங் அவரோட என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்ணுவா இல்லையா? சோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கமண்டலத்தையோ இந்த இது ஒரு இது மண் பானை கொடுத்துருக்காங்க, ஏதோ பானை ஃபர்ஸ்ட் ஒரு இதை தண்ணி விடும், அந்த பானைக்குள்ள ஒரு மீன் சிக்கன் கொடுத்து அப்படின்னு. அது போல தோன்றியது அவருக்கு. இது யாரு போச்சு கொடுத்துருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், யாருக்கெல்லாம் படிக்கணுமோ இப்போ வந்து இப்பதான் லேட்டா ஜாயின் பண்ணீங்க இல்லையா, இப்பதான் வந்தீங்க இல்லையா நீங்க? ஃபர்ஸ்ட் கிளாஸா சித்திரலேகா மாதாஜி? ஆமா மேடம். ஓகே ஓகே. ஏன்னா இப்பதான் நாங்க வந்து இதெல்லாம் முடிச்சோம், அந்த இது என்னது பிரேயர்ஸ் எல்லாம் முடிச்சோம். இப்போ வந்து இன்னையில இருந்து நம்ம இது பார்க்க போறோம். என்னது தசாவதாரம்ல ஃபர்ஸ்ட் அவதாரம் பார்க்கிறோம், மீன அவதாரம். ஓகே,
அப்ப உங்களுக்கு இது படிக்கணும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, தென் ஐ வில் கால் யூ. ஓகே ஓகே மாதாஜி. என்ன மாதாஜி? ஓகே மாதாஜி. ஓகே ஓகே யா. சோ இது ஸ்ரீமத் பாகவதத்துல தான் இதெல்லாம் ஸ்லோகம் வந்திருக்கு. இந்த பாகவதத்துல நிறைய ஸ்டோரிஸ் உண்டு. சோ இவரோட ஒரு ஸ்டோரி இருக்கு. அப்ப அவர் வந்து அந்த காலையில இந்த இது குளிச்சு அவரோட இதெல்லாம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணும்போது அவரோட அந்த பானையில மீனை சிக்கன் கொடுத்து. எஸ், பபிதா மாதாஜி படிங்க. எல்லாரும் மாதாஜி எல்லாம் ஹேண்ட் ரைஸே பண்ணல, யார் ருக்மணி மாதாஜி பண்ணல, எல்லாரும் பண்ணுங்க. யாரெல்லாம் படிக்கிறதுக்கு ஆனா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவாதான், யாருக்கு சௌரியமா இருக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் இல்ல, நம்ம எங்கேயாவது டிராவலிங்ல இருப்போம், அப்போ இது பண்ண முடியாது, இது படிக்க முடியாதுன்னா வேற விஷயம். இல்லாட்டி நீங்க எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணணும்னா அது ஃபாலோ பண்ணி. யா, பபிதா மாதாஜி பண்ணு. படிக்கிறேன் மாதாஜி. சாது தத்ரைக ராத்ரேன வர்த்தமானா கமண்டலௌ அலப்வாத் மாவாகாஷம் வா இதம் ஆகம் மகிபதிம். ஆனால் ஒரே இரவில் அந்த மீன் மிகவும் வளர்ந்தது. பானையின் தண்ணீரில் தனது உடலை வசதியாக அசைக்க முடியவில்லை. பின்னர் அரசரிடம் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த இது கமெண்டல்ல தான் நார்மலி வந்து இந்த ரிஷி முனிகள்லாம் அதான் வச்சுப்பா. இவர் வந்து இது பண்ணும்போது அந்த பானைக்குள்ள இந்த சிக்கன் மீன் என்ன எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அந்த பானைக்கு எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கோ அதை விட நல்லா பெருசா எடுத்து, அப்ப அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தது. அதுல இருந்து வெளியில வரதுக்கு அப்படி. சோ உடலை வசதியாக அசைக்க முடியவில்லைன்னா ரொம்ப பெருசா எடுத்து அந்த கமெண்ட் அந்த இது பாட் வந்து சின்னதா இருக்கும், பானை சின்னதா இருக்கும். சோ அரசரிடம் அவர் பேசுறார். யாரு? இந்த ஃபிஷ் பேசுறாரு. அது வரைக்கும் அவருக்கு தெரியாது, இது பகவான் தெரியாது. ஏதோ ஃபிஷ் ஒரு மீன் அதுல போயிருக்கு நினைச்சுட்டு அவர் வந்து இந்த எடுக்கிறார். அதுல நல்லா வளர்ந்தோன்னு அது பேசுறதான் அரசர்கிட்ட. என்ன சொல்றார்? அடுத்தது யாரு? யார் படிக்கலையோ ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி படிங்க. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி. ராதே கிருஷ்ண மாதாஜி. நாகம் கமண்டலலவ் அஸ்மின் கிருச்சரம் வஸ்தும் ஹிகோத்தகே கல்பயௌகௌக சுபீபுலம் யத்ராகம் நிவசே சுகம். ஓ என் அன்பான அரசரே, இந்த தண்ணீர் தொட்டியில் இவ்வளவு சிரமத்துடன் வாழ்வது எனக்கு பிடிக்கவில்லை. எனவே நான் வசதியாக வாழக்கூடிய சிறந்த நீர்த்தேக்கத்தை கண்டுபிடி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்றார்? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுல எனக்கு இதை விட நல்ல பெரிய வசதியா இருக்கிற ஒரு தொட்டி, நல்ல தண்ணி இருக்கிற இடத்துல எனக்கு கொண்டு போய் விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்ப வந்து இதான் எல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். ஓகே. சோ அடுத்தது என்னது? அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்த ஸ்லோகம் படிக்கணும். வேற யார் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு? இவர் வந்து இப்பதான் படிச்சாங்க, அதனால நான் கேட்கிறேன். இல்லாட்ட படிங்கோ. நாராயணசாமி பிரபுஜி படிங்க. சயே நாம் தத ஆதாய. படிக்கிற மாதாஜி. படி. ச ஏனம் ததா அடயா யதா ஔடஞ்சனோடகே பத்ர சிப்தா முகூர்த்தேன ஹஸ்தத்ரயம் அவதூத. மன்னர் ராஜா தண்ணீர் தொட்டியில் இருந்து மீனை எடுத்து ஒரு பெரிய கிணற்றில் வீசினார். ஆனால் சிறிது நேரத்தில் மீன் மூன்று முழ நீளத்திற்கு வளர்ந்தது. அங்க போட்டுட்டு என்ன எடுத்து என்ன அந்த அவரோட அந்த பாட்டுல தான் வந்து சிக்கிண்டு ஒரு மாதிரி அவர் கஷ்டமா இருக்கு மீனுக்கு சொல்லிட்டு அதை சொல்லி வேற தொட்டியில போட்டோன்னு என்ன எடுத்து அங்கேயும் வந்து நல்லா 3 முழ நீளத்துக்கு அது வளர்ந்துட்டான். அப்ப அங்கேயும் வந்து அதுக்கு இது என்னது ஸ்விம் பண்றதுக்கு அதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுதான், மூச்சு விடுறதுக்கு எல்லாம் கஷ்டமாயிடுது. அப்ப என்னது திரும்பி அது சொல்றோம் அடுத்ததுல. எஸ், விவேகானந்த பிரபுஜி படிங்க. பபிதா மாதா எல்லாம் ஹேண்ட்ரைஸ் பண்ணி வச்சிருக்கோம், அப்பதான் கால் பண்ண முடியும். ருக்மணி மாதாஜி யாருக்கெல்லாம் படிக்கணும்? சித்திரலேகா மாதாஜி கூட படிக்கலாம், எல்லாரும் ஹேண்ட்ரைஸ் பண்ண படிக்கலாம். படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ராஜ சரே தாதா அவ்ருத்ய மனாஷா யாம் மகா யாமினோ ஓ மகாராஜா பர்ஷித் ராஜா கிணற்றில் இருந்து மீனை எடுத்து ஒரு ஏரியில் எறிந்தார். ஆனால் அந்த மீனோ நீரின் அளவை விட பிரம்மாண்டமான வடிவை எடுத்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்னது? ஒரு தொட்டில வீசினாரா இது? ஆமா, அது வந்து அதுல இந்த கிணத்துல வீசினார். கிணத்துலயும் வந்து மீன் வந்து எடுத்து ஒரு ஏரி, ஒரு பாண்ட் மாதிரி இருக்கிற, இன்னும் நல்ல பெருசா இருக்கிற பாண்ட் மாதிரி இருக்கிற இடத்துல வீசினார்.
அங்கேயும் என்னது திரும்பி ஒரு பிரம்மாண்டமான இன்னும் நல்ல பெருசா வளர்ந்து அந்த மாதிரி வடிவம் எடுத்து கொடுத்து. எஸ், நிவேதிதா மாதாஜி படிங்க. इति उक्तः सो नयन् मत्स्यां तत्र तत्राविदासिनी जलाशये च अचम्मिदां समुद्रे प्राक्षिबज्जसं. மன்னன் சத்தியவரதன் அந்த மீனை மிகப்பெரிய நீர்த்தேக்கத்திலிருந்து அழைத்து சென்றான். ஆனால் அதுவும் போதாது என்று நிரூபணமான போது அரசன் கடைசியாக அந்த மீனை மாபெரும் கடலில் வீசினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் வளர்ந்துட்டே போறது. அப்ப என்ன பண்றாரு அவர்? சரி, அங்கிருந்து எடுத்து கடைசியில என்ன பண்றாரு? மாபெரும் கடல், அந்த கடல்ல போயிட்டு விட்டு விடுறாரு. வீசினார் போட்டிருக்கு. வீசினால்னா இட்ஸ் a wrong word. வீசினா இல்ல, விட்டு விடுறாரு. அந்த அங்க என்ன ஆகுது பார்க்கலாம். ஓகே, ஏன்னா இது தமிழ்ல இருக்கிறதுனால ஈஸியா நமக்கு புரியறது. அதனால திரும்பி திரும்பி அதையே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா. சித்திரலேகா மாதாஜி படிங்க. நூனம் தமம் பகவான் சாட்சாத் ஸ்ரீ நாராயணோ வியஹ அனுக்ரஹாய பூதானாம் தச்சே ரூபம் ஜலௌகசாம். ஏன் ஆண்டவரே, நீங்கள் நிச்சயமாக கடவுள் நாராயணர். நீ ஸ்ரீ ஹரியின் விவரிக்க முடியாத பரமபுருஷர். ஜீவராசிகளுக்கு உனது கருணை காட்டவே நீ இப்போது நீர்வாழ் வடிவத்தை எடுத்திருக்கிறீர்கள். நல்லா புரிஞ்சு சொல்ற. ஹரே கிருஷ்ணா. அப்ப ராஜாக்கு புரிஞ்சு போயிடுது எவ்வளவு பெரிய பெரிய இடத்த இந்த ஏரியில போட்டோம், ஒரு கிணத்துல போட்டோம். ஆனா அது வாட்டுக்கு உருவம் எடுத்து பெருசு பெருசா ஆக்கிண்டே போயிருக்கு. கடைசியில கடல்ல வீசணும்னு என்னன்னாக்கா இவ்வளவு கோல்டன் கலரா அது நல்லா ஜொலிச்சுண்டு இன்னும் பெருசா எடுது. அப்பதான் அவருக்கு தெரியறது இது வந்து சாதா மீன் இல்ல, இது ஏதோ ஒரு தெய்வ அருள் இருக்குது. அப்ப தெரிஞ்சு போயிடுது இது பகவான் தானே. என் ஆண்டவரே, நீங்கள் நிச்சயமாக கடவுள் நாராயணர் தான் அவருக்கு தீர்மானமே ஆயிடுது. அரியன் விவரிக்க முடியாத பரமபுருஷர், ஜீவராசிகளுக்கு உனது கருணை காட்டவே நீ இப்போது நீர்வாழ் வடிவத்தை எடுத்திருக்கிறாய். இவங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு தான் இந்த மாதிரி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கன்க்ளூடே பண்ணிடுறேன். எஸ், இது யார் படிக்கிறாள்? யாராவது புது மெம்பர்? ருக்மணி மாதாஜி படிக்கலையே மாதாஜி. மகேஸ்வரி ஜீவேஷ் படிக்கிறதுக்கு முடியுமா? சாரி மருதுனா பின்ன நானே படிக்கட்டுமா? The Lord replied, in 7 days the world will be plunged into the great flood of devastation. A large boat will come to you then. Mataji. Now, Mataji. बोलिए. Mataji बोलिए. நீங்க தமிழ் ஹிந்தியா மாதாஜி? தமிழ் தான். அப்ப எனக்கு போலியே சொல்லிட்டே. இல்ல, இதுல இங்கிலீஷ்ல இருக்கேன்னு படிச்சேன். இல்ல இங்கிலீஷ் வேண்டாம், ஒரிஜினல் இங்கிலீஷ் தான். நான் போயிட்டு அதை தமிழ்ல ஆக்கியிருக்கேன். நம்ம தமிழ். சரி. அதற்கு இறைவன் 7 நாட்களில் உலகம் பேரழிவின் பெரும் வெள்ளத்தில் மூழ்கிவிடும். அப்போது ஒரு பெரிய படகு உங்களிடம் வரும். இப்போது அனைத்து மூலிகைகள், தாவரங்கள், விதைகள், மரங்கள் மற்றும் அனைத்து வகையான விலங்குகளையும் சேகரிக்கவும் அவர்களையும் 7 ரிஷிகளையும் உன்னுடன் படகில் அழைத்து செல்லுங்கள். புயல்கள் படகை அசைக்கும் போது அதை வாசுகு என்ற பாம்புடன் என் கொம்பில் கட்டுங்கள். பயம் கொள்ளாதே. வெள்ளத்தின் போது நான் படகை தாங்கி உன்னத அறிவே உனக்கு தருவேன் என்றார். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது? அவர் காப்பாற்றுதான் வந்திருக்க. அதை வந்து கிளியரா சொல்லிடுறாரு. அதுக்கு என்ன சொல்றாரு? 7 நாள்ல இந்த உலகம் அழிய போகுது, ஏன்னா இந்த பிரளயம் வரப்போகுது அப்படின்னு. அப்ப அந்த ராஜா வந்து நல்ல ஒரு ஆத்மா, ஏன்னா அவர் அழியக்கூடாதுன்னு சொல்ற எண்ணத்துல அவர் வந்து அவர் அந்த உருவம் எடுத்துட்டு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சுட்டார். 7 நாள்ல உலகம் பேரழிவின் பெரும் வெள்ளத்தில் மூழ்கிவிடும். அப்போது ஒரு பெரிய படகு உங்கள் முன்னாடி தோன்றும். அங்க ஒரு பெரிய படகு வரும். ஏன்னா நான் தான் அனுப்ப போறேன் இந்த படகு. நான் அனுப்புவேன். அதுல என்னெல்லாம் நீங்க சேகரிக்கணும்? எல்லாம் மூலிகைகள், தாவரங்கள், விதைகள், மரங்கள், எல்லா இதையும், விலங்குகள் எல்லாத்தையும் சேகரிச்சு அதுல ஏத்தணும். அப்புறம் என்னது? அது மாத்திரம் இல்லாம அவர்களையும் 7 ரிஷிகளையும், இது மாத்திரம் இல்லாம 7 ரிஷிகள். அதான் ஃபர்ஸ்ட் நம்ம பாகவதம் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் அதான் வரும். 7 ரிஷிகள் வந்தாங்க அப்படின்னு. சப்போஸ் 7 ரிஷி அவளை காப்பாற்றணும். அந்த மாதிரி 7 ரிஷிகள். அந்த பேர் இதுல கொடுக்கல. நான் ஆக்சுவலி போடணும்னு நினைச்சேன், மறந்து விட்டேன். அதை ஹேவ் தட் நேம். அதுவும் போட்டுனாக்கா நமக்கு புரியும் என்ன மாதிரி ரிஷிகள், என்ன பேரு.
அந்த அவளையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அந்த 7 நாள் இப்ப அந்த பிரளயம் வரும் இல்லையா, அந்த டைம்ல நான் ஒரு படகு அனுப்புவேன். அந்த படகுல நீங்க எல்லாரும் நான் சொன்ன இந்த எல்லா மூலிகைகள், தாவரங்கள், விதைகள், மரங்கள், இந்த அனிமல்ஸ், ரிஷிகள், 7 ரிஷிகள் எல்லாருமா அந்த படகுல ஏறுங்க. உங்கள்கிட்ட என்ன பண்ணுவேன், அந்த தண்ணி இதுல பண்ணும்போது படகு முங்கிடும் இல்லையா, அது முங்காம இருக்கிறதுக்கு நான் வந்து வாசுகி என்ற இவர் பாம்பு, வாசுகி தானே போட்டிருக்கு, எஸ், வாசுகி என்ற பாம்பை வந்து என்னோட கொம்புல வந்து கட்டிடுங்க. ஐ வில் ஹோல்ட் தட் படகு. நான் நல்லா அந்த படகை வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சு வச்சுப்பேன். பிரளையெல்லாம் அழியறது வரைக்கும் நான் நல்லா அது வந்து காப்பாத்துவேன் அப்படின்னு. அப்போ அவளுக்குலாம் அழிவு வராது. அதனால நான் படகை தாங்கி உன்னத அறிவை உங்களுக்கு, அப்போ அந்த டைம்ல கிவ் யூ நல்ல நாலேஜ், உன்னத அறிவை நான் உங்களுக்கு தருவேன். எஸ், ஸ்ரீமத் பாகவதம் 8.24.33. ருக்மணி மாதாஜி படிங்கோ. லோக்யாம் நியமானயாம் சம்பவர்த்தாம்பசி வை ததா உபஸ்தாஸ்யாது நௌக காசித் விஷால திவாம் மரிதா. 3 உலகங்களும் நீரில் இணையும் போது நான் அனுப்பிய ஒரு பெரிய படகு உங்கள் முன் தோன்றும். 3 உலகம். ஹரே கிருஷ்ணா. 3 உலகம்னா என்னது? மேல இருக்கிற 6 உலகம், 6 இது இருக்கேன் உலகம் தான். அப்புறம் கீழே 7 உலகம் இருக்கேன், பாதாளம் வரைக்கும். மேல வந்து பிரம்மலோகால இருந்து, அப்புறம் நடுவுல இருந்தது நம்ம உலகம், இந்த அர்த்து. இந்த மாதிரி அதுதானே ஃபுல் அண்டம்ங்கிறது அந்த மாதிரி தானே இல்லையா? மேல 6 உலகம் இருக்கு, நம்மளோட 7வது, அப்புறம் கீழே 7. இப்போ 14 லோகம் உள்ளதுதான் ஒரு அண்டம். அப்ப இந்த அண்டம் இது ஃபுல் 3 உலகம் நீரில் இணையும் போது நல்லா முங்கிடும். அது அந்த டைம்ல நான் அனுப்பிய ஒரு பெரிய படகு உங்கள் முன் தோன்றும். அந்த மாதிரி டைம்ல நான் வந்து ஒரு பெரிய படகை வந்து உங்களுக்கு அந்த டைம்ல நான் அனுப்புவேன். எஸ். இப்ப திரும்பி நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. தூயமானம் தாம் நாவம் சமீரேன பசியசா உபஸ்திதஸ்ய மே ஸ்ருங்கே நிபத்னீஹி மகானினா. பிறகு பலத்த காற்றினால் படகு தள்ளாடும் போது வாசுகி என்ற பெரிய பாம்பின் மூலம் கப்பலை என் கொம்பில் இணைத்துக் கொள், ஏனென்றால் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்ற, இந்த மீனோட கொம்புல அந்த படகை வந்து இது என்ன கயிறு மாதிரி இருக்கிறது என்னது, வாசுகி பாம்பு, அந்த கயிறா யூஸ் பண்ணி அந்த கொம்புல நல்லா கட்டுங்க. நான் வந்து அங்கதான் நிற்பேன், அங்க ஐ வில் பி தேர் வித் யூ, ஏனென்றால் நான் உன் பக்கத்தில் இருப்பேன் அப்படின்னு. ஓகே, காப்பாற்ற கவல் தான். அடுத்தது யாரு? சித்திரலேகா மாதாஜி இப்ப படிச்சீங்க இல்லையா? பபிதா மாதாஜி படிங்க. பபிதா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. சத்யவிரதன் அவனிடம் சொன்னபடியே செய்தான். 7 நாட்களில் வெள்ளம் வர ஆரம்பித்தது. பயங்கர புயல்கள் உண்டாகி மேகங்கள் பூமியில் தண்ணீரை கொட்டின. பூமியையோ அல்லது வானத்தையோ பார்க்க முடியாது. அனைத்தும் தண்ணீராக இருந்தது. மன்னரும் 7 முனிவர்களும் படகில் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப எல்லாம் என்ன பண்ண, இந்த 7 முனிவர்களும் எல்லாத்தையும் அவர் போட்டுட்டார். அந்த இதுல படகுல போட்டு எல்லாம் தவம், பகவானை நினைச்சுட்டு தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தியானத்துல உட்காந்துட்டான். இப்ப அவர் சொன்னா போல இந்த 7 நாள்ல பிரளயம் வந்து இந்த மாதிரி இமேஜின் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் நடந்ததுதான் இல்லையா? ஓகே, அடுத்தது யார் படிக்க போற? மகேஸ்வரி ஜீவேஷ் படிப்பா? நாராயணசாமி பிரபுஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. மகேஸ்வரி ஜீவேஷ் படிங்க. நீங்க படிங்க. சோ இருந்தது வச்சுக்கோ, ஆ போட்டுடுங்க. நான் அடுத்த டைம் ஆ போட்டுடுறேன், இது மிஸ் ஆயிடுது. சோ அனுத்யாதஸ் ததோ ராஜ்ய மகார்ணவே ஏகே சுங்கா தரோ மத்யஸ்ய மாதாஜி. மகேஸ்வரி மாதாஜி படிச்சுருக்காங்க. பிறகு மன்னன் பரமபுருஷ பகவானை தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருந்த போது வெள்ளப்பெருங்கடலில் ஒரு பெரிய தங்க மீன் தோன்றியது. மீனுக்கு ஒரு கொம்பு இருந்தது மற்றும் 8 மில்லியன் மைல் நீளமாக இருந்தது. ஒரு மீன் 8 மைல் நீளம், அந்த மாதிரி ஒரு மீன் தோன்றியது. அந்த அதுக்கு ஒரு கொம்பு இருந்தது அப்படின்னு. அப்புறம்
யார் படிக்கிறார்? நாராயணசாமி படிக்கிறாரு. நாராயணசாமி பிரபுஜி. ஹரே படிக்கிற மாதாஜி, படிக்கிற மாதாஜி. மன்னன் சத்யவிரதன் வேண்டிக் கொண்டான், அரசே, தங்கம் நெருப்புடன் தொடர்பு கொள்ளும் போது அதன் அசுத்தங்களை இழப்பது போல உயிருள்ளவர் உன்னை வணங்கும் போது தனது அறியாமையை இழக்கிறார். தயவு செய்து உன்னை பற்றிய அறிவை எனக்கு அளித்து என் இதயத்தில் இருந்து அறியாமையை அகற்றுவாயாக. சத்யவிரதன் கேட்டுக்கொண்டதால் பரம பகவான் அவருக்கு ஆன்மீக அறிவை கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா. அவர் வேண்டிக் கொண்டார். இல்லாட்டாலும் அவர் ரெடியா தான் இருந்தார். பகவான் அவருக்கு உங்களுக்கு எல்லாம் அறிவுரை கூற போறேன், உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல செய்தி எல்லாம் எப்படி இது ஆன்மீகத்துல எப்படி முன்னேறணும், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் நான் சொல்ல போறேன்னு தான் சொல்லியிருந்தார். இருந்தாலும் இவர் ரொம்ப ஹம்பிளா வேண்டிட்டார். எப்படி கோல்டு எப்படி நல்ல நெருப்புல போட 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 நல்லா இன்னும் ஜொலிக்கும், அசுத்தங்கள்லாம் நீங்கி நல்லா ஜொலிக்குமோ அது போல எங்களுக்கு ஜீவராசிகள் நாமெல்லாம் ஜீவராசிகள் தான். நம்ம உயிருள்ளவர், என்னது லிவிங் என்டிட்டிஸ். நம்ம பகவானை தியானிச்சு இதெல்லாம் பண்ணும்போது அறியாமை நிறைய திங்ஸ் we are unable to நம்ம தெரிய மாட்டேங்குது. அந்த அறியாமையெல்லாம் போக்குறதுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யவிரதன் வேண்டிட்டார். அது பகவானும் அவருக்கு ஆன்மீக அறிவை கொடுத்தார். அடுத்தது யார் படிக்க போறீங்க? இப்ப படிங்க, சித்திரலேகா மாத்தன் படிங்க. வேற யாரோ படிக்கும்போது நீங்க வந்துட்டோம் நடுவுல. புராண சம்ஹிதாம் திவ்யாம் சாங்கிய யோக கிரியாவதி சத்யவிரதஸ்ய ராஜர்ஷே ஆத்மகூஹ்யம் அசேஷதஹ. பரமபுருஷ பகவான் சத்யவிரத மன்னருக்கு சாங்கிய யோகம் எனப்படும் ஆன்மீக அறிவியலை விளக்கினார். இது ஒரு பொருள் மற்றும் ஆவியை வேறுபடுத்தி அறியும் அறிவியல். வேறு வார்த்தைகளில் பக்தி யோகம். புராணங்களில் உள்ள வழிமுறைகளுடன் பழைய வரலாறுகள் மற்றும் சம்ஹிதைகள், இந்த எல்லா இலக்கியங்களினாலும் இறைவன் தன்னை விளக்கினான். விளக்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேட்டது. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன சொல்றாங்க, புருஷ பகவான் என்ன சொல்ற, சத்யவிரத மன்னனுக்கு சாங்கிய யோகம் எனப்படும் ஆன்மீக அறிவியலை விளக்கினார். நேற்றுக்குதான் நம்ம கிளாஸ்ல யாரும் கேட்டா சாங்கிய யோகா, அந்த மாதாஜி கேட்டாங்க சாங்கிய யோகம். ஏன்னா அதை நம்ம இன்னும் படிக்கல. சோ ஐ வாசன்ட் ஷுவர். ஆனா இதுல என்ன போட்டிருக்கு, அதுதான் பக்தி யோகமா, அதுதான் பக்தி யோகம். ஆன்மா வேற உடல் வேற அப்படின்னு அந்த மாதிரி சொல்லும். அது மாத்திரம் இல்ல, ஆனா இன்னும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். பக்தி யோகத்துக்கும் சாங்கிய யோகத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்காது. என்ன அப்படி இல்லாட்டா வேற பேர் இருக்காது. இப்ப டீட்டெயிலா படிச்சா இன்னும் தெரியும் நமக்கு. பட் we are not concerned. நம்ம அப்புறம் அவுட் ட்ராக் அப் வேற ஏதோ சாப்டர்ல போயிடுவோம் நம்ம. அதனால சாங்கிய யோகத்தை பத்தி அவர் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சார். இது ஒரு பொருள் மற்றும் ஆவியை வேறுபடுத்தி அறியும். அதான் பொருள்னா என்னது, நம்ம பாடி இஸ் மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் வேற, ஆன்மா வேற அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்ல ஆரம்பிச்சார். வேறு வார்த்தைகளில் பக்தி யோகம். ஓகே, புராணங்களில் உள்ள வழிமுறைகளுடன் பழைய வரலாறுகள் மற்றும் சம்ஹிதைகள் நிறைய சொல்லிக் கொடுத்தாரு. இதெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எல்லா இயக்கங்களினாலும் இறைவன் தன்னை விளக்கினான். அவரை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணினார். எஸ், நெக்ஸ்ட் நிவேதிதா மாதாஜி யார் இருக்காங்க? தெரிய மாட்டேங்குது. படிங்க நிவேதிதா மாதாஜி. சொல்லுங்க நிவேதிதா மாதாஜி. ஃப்ரீ இல்லையா? படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி அஸ்ரௌஷித் ருஷிபி சாகம் ஆத்மன தத்வம் அசம்சயம் நாவி ஆசீனோ பகவதா புரோக்தம் பிரம்ம சனாதனம். படகில் அமர்ந்திருந்த மன்னன் சத்யவர்தன் பெரும் துறவிகளுடன் சேர்ந்து தன் உணர்வை குறித்து பரமபுருஷ பகவானின் அறிவுரைகளை கேட்டான். இந்த அறிவுரைகள் அனைத்தும் நித்திய வேத இலக்கியத்திலிருந்து வந்தவை. இதனால் மன்னருக்கும் முனிவர்களுக்கும் முழுமையான உண்மை குறித்து எந்த சந்தேகமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி அவர் பகவான் ஒவ்வொன்னா நிறைய ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் நிறைய அவருக்கு போதிச்சுட்டே இருந்தார். இது யாரெல்லாம் அதெல்லாம் கேட்டு இருந்தா, படகில் அமர்ந்திருந்த மன்னன் சத்யவிரதன் பெரும் துறவிகளுடன் சேர்ந்து தன் உணர்வை குறித்து பரமபுருஷ பகவானின் அறிவுரைகளை கேட்டான். எல்லாரும், ஈவன் இன்க்ளூடிங் ரிஷி முனிகளும் அவர்தான் கேட்டு இருந்தார். இந்த அறிவுரைகள் அனைத்தும் நித்திய வேத இயக்கங்கள்.
ஒரிஜினல் வேத இலக்கியங்கள்ல என்ன இருக்கோ அதே தான் அவர் வந்து பகவான் சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் அதான் மெயின் என்னது பிரம்மா. வேத வேத இலக்கியம்னா இது பிரம்மா சொன்ன இதேதான் வார்த்தைகள் தான். அது எல்லாமே இது அதுதான் அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். இதனால் மன்னருக்கும் முனிவர்களுக்கும் முழுமையான உண்மை குறித்து எந்த சந்தேகமும் வரவில்லை. எல்லாருக்கும் அவளுக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது. பேசிக் அவளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அப்புறம் யாரு படிக்க போற? சித்திரலேகா மாதாஜி படிங்க. सत्यव्रतस्य राजर्षेर् माया मत्यस्य शाङ्गिनः संवादं महत् आख्यानं श्रुत्वा मुच्छेद किल्पिषात्. மகாமன்னன் சத்தியவிரதன் மற்றும் பரமபுருஷ பகவானான விஷ்ணுவின் மீன் அவதாரம் பற்றிய இந்த கதை ஒரு சிறந்த ஆழ்நிலை கதை. அதை கேட்கும் எவரும் பாவ வாழ்வின் வினைகளிலிருந்து விடுபடுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி பாகவதம்ல நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டோரி கேட்க கேட்க நமக்கு அதுல என்ன ரியாக்ஷன் வருது எல்லாம் நம்ம பாவ செயல்கள்லாம் போகும். அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பா. ஸோ இட் இஸ் பெட்டர். நம்ம இதெல்லாம் இதுல வந்து ஒன்லி இது அவதாரங்களை பத்தி தான் நம்ம எடுக்க போறோம். இன்னைக்கு மீன அவதாரம்னா அடுத்த வாரம் இது மத்ஸ்ய அவதாரம் கூர்மா. மற்ற கூர்மா தான் வரும். மத்ஸ்ய கூர்மா வராக கரெக்ட். அப்புறம் 3ஆம் வாரம் வந்து வரா அவதாரம். அந்த மாதிரி எடுக்கும். ஓகே. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? மகாமன்னன் சத்தியவர்தன் மற்றும் பரமபுருஷன் பகவானான விஷ்ணுவின் மீன் அவதாரம் பற்றிய இந்த கதை ஒரு சிறந்த ஆழ்நிலை கதை. டெக்னிக்கலா என்னது? பகவானை பத்தி ஒரு ஆழ்நிலையான ஒரு இது அறிவை வளர்த்துறதுக்கு இது வந்து உபயோகமாகும். அதை கேட்கும் எவரும் பாவ வாழ்வின் வினைகளில் இருந்து விடுபடுகிறார்கள். எஸ். அடுத்தது யார் படிக்கப்படுறாள்? பிரபுஜி யாரு இருக்காங்க தெரியல எனக்கு. வேற யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஏன் ஜெயஸ்ரீகண்ண அதை படிக்க வேண்டாமா உங்களுக்கு? படிக்கிறேன். பொண்ணு வந்து மொபைல் ஆன் பண்ணிருக்கா, அதனால சவுண்ட் வருமே. அவதாரம் ஹரேர்யோ ஹயாம் இத்தயே அன்மகம் நரஹ தங்கள் பாசஸ்ய சித்யந்தி சயாதி பரமாம் கதிம். மத்ஸ்ய அவதாரம் மற்றும் மன்னன் சத்தியவிரதன் பற்றிய இந்த விளக்கத்தை சொல்லும் ஒருவர் நிச்சயமாக தனது அனைத்து லட்சியங்களையும் நிறைவேற்றுவார். மேலும் அவர் சந்தேகத்திற்கு இடமின்றி கடவுளிடம் திரும்புவார். ஹரே கிருஷ்ணா. இது இவ்வளவு பவித்திரமான இந்த ஸ்டோரி. இதெல்லாம் நல்ல இதோட சும்மா ஸ்டோரி கேட்கிறோம்னு கேட்காம நல்ல உணர்ந்து அந்த டைம்ல என்னெல்லாம் ஆயிருக்கும், எப்படியெல்லாம் வந்து பகவான் வந்து காப்பாற்றினார். ஏன் காப்பாற்றினார்? அவெல்லாம் அவ்வளவு பயசோல், அதனாலே காப்பாற்றினார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஸ்டோரி எல்லாம் கேட்டோம்னா வந்து சொல்றவர் யார் இந்த கதை சொல்றாளோ, யாரு கேட்கிறாளோ அவருக்கு எல்லாமே பாவங்கள் அதெல்லாம் நீங்கி மேலும் அவர் சந்தேகத்திற்கு இடமின்றி கடவுளிடம் திரும்புவார். எல்லாம் நம்ம அதுக்கு தானே இதெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம ஜபம் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். மெயினா இந்த உலகத்துல இருந்து விடுபட்டு பாவத்துல இருந்து விடுபட்டு நம்ம வந்து பகவானோட இலக்கு ஏன் பகவான் இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போறதுக்கு இதான் ட்ரை பண்ணிருக்கோம். ஸோ டெஃபினெட்லி நம்ம வந்து அங்க போறதுக்கு இது ஒன் ஆஃப் த ரீசன்ஸ். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பேசிக்கலி என்ன இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு நம்ம இதெல்லாம் கேட்கணும், ஸ்டோரி கேட்கணும். பாகவதம் இஸ் ஆல் ஸ்டோரிஸ் ஒன்லி. எஸ். ஹரே கிருஷ்ணா. இது ஒரு வந்து இதுதான் இது வந்து ஒரு இது. ஓகே, யார் வேணா இது படிக்கலாம். இல்லாட்டா இது ஒரு ராகமா பாடலாம். பயோதி ஜலே த்ரிதவான சிவேதம் விகிதவஹேத்ர சரித்ரமகேதம் கேசவ த்ரிதமீன சரீரா ஜய ஜயதீச ஹரே ஜய ஜெகதீச ஹரே. கேசவா, பிரபஞ்சத்தின் அதிபதியே, மீனாக உருவெடுத்து ஹரி பகவானே, எல்லா புகழும் உனக்கே. பேரழிவின் கொந்தளிப்பான கடலில் மூழ்கிய வேதங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காக ராட்சத மீன் வடிவில் படகாக எளிதாக செய்யப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. அப்ப ஹரே கிருஷ்ணா. இல்லையா? அப்ப இதுல வந்து புகழ் இதெல்லாம் இந்த பாட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். கேசவா, பிரபஞ்சத்தின் அதிபதியே, மீனாக உருவெடுத்து மீனாக உருவெடுத்த அதுக்கு இது அவர் தான் அந்த ஹயக்ரீவர் ஒழிச்சு வச்சிருந்தாரே அந்த இது வேதம் எல்லாம் அதை வந்து மீட்டெடுக்கிறது தான். எல்லா புகழும் உனக்கே. பேரழிவின் கொந்தளிப்பான கடலில் மூழ்கிய வேதங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகவே ராட்சத மீன், ராட்சத வடிவம்னா இந்த ராட்சதம்னா அவ்வளவு ஜைஜாண்டிக் மீன் வடிவம் எடுத்து படகாக இது படகு எளிதாக செயல்பட படகுக்கு எங்களை எல்லாம் உட்காந்து வச்சு எங்களுக்கு எல்லாம் அந்த வாயாலையும் நீங்க நல்லா இதெல்லாம் சொல்லி எங்களுக்கு நல்ல அறிவெல்லாம் போட்டிங்க. சோ அதுக்கு வந்து ஜெய் ஜெய்கார் பண்றாரு. எஸ், எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா எல்லாம் மியூட்லயே சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே
நீங்க ஜாஸ்தி ஸ்லைட்ஸ் இருக்கல, இது ஸ்மால் ஸ்டோரி. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அவதாரம் தானே, அதனால ரொம்ப சின்ன குட்டியா தான் இருந்தது. நான் வந்து அதை மொழிபெயர்ப்பு பண்ணேன், அதுல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் அதையும் கரெக்ஷன் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம வந்து மாதாஜி ஒரு டவுட். கேளுங்க. நீங்க இப்ப இந்த மீன் அவதாரத்துல நீங்க சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வந்து பரிஷித் மகாராஜான்னு வந்தது, ரெண்டாவது சத்யவிரதன் வந்ததுன்னு நினைக்கிறேன். அது எது? ஒரு நிமிஷம், நான் ரெக்கார்டிங் ஸ்டாப்